அண்ணா இருக்கலண்ணே. அண்ணா அண்ணே சாமான் வாங்க வந்திருக்கண்ணே. எங்கண்ணா நீ? சாப்பிட்டேன்பா. என்னண்ணா இப்படி கடையை போட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டியே? இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்களா? யாராவது வந்து ஏதாவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் மேல இருக்கிறோம் பாத்துக்கிறோம்ப்பா. யானே சும்மா அவர்த்து சொத்து நீ பாதி பேர் கலாண்டு தின்ட்டு தர்றாங்க, அவங்களே கண்டுக்க மாட்டேங்கிறாரு. நம்ம நானா எங்கன்னு பாப்பாரு. அவரை சொல்லலப்பா, இந்த இவரை சொன்னப்பா. அண்ணே இந்த இதுல 2ண்ணே. ஒரு 10. இது வந்தா இதுல 1 50 60 மொத்தம் 320 ரூபாப்பா. சென்ட் ஆயிடுச்சுண்ணா. சரிப்பா. ஏன்னா இது வந்துட்டு ஆன் பண்ணாவே ரெக்கார்ட் ஆயிருமா? 2 நாளா ரிப்பேரு. மெக்கானிக் கூப்பிட்டா வரவே மாட்டாங்கண்ணா. அண்ணா